जय राध माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राध माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा वल्लभा गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। जय गोपी गोपी जन जन वल्लभा वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदनन्दन व्रज जन रञ्जन। यशोदनन्दन व्रज जनरञ्जन। यशोदानन्दन यशोदानन्दन व्रज जन व्रजनरञ्जन। रञ्जन। यमुनदीरावनचारी। यमुनातीरावनचारी। यमुनातीरावनचारी। यमुनदीरावनचारी। यमुनतीरावनचारी। वनचारी। जय राध माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राध माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे हरे। हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे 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 हरे। हरे हरे राम राम हरे हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய। ओम ओम नमो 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 भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ॐ नमो ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ॐ नमो नमो ओम नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय। नारायणं नमस्कृत्यां नारायणं नारायणं नमस्कृत्यां नमस्कृत्यां नरं चैव नरोत्तमं नरं नरं चैव चैव नरोत्तमं नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं देवीं सरस्वतीं सरस्वतीं व्यासं व्यासम्
ततो जयामुदीरयेत् ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु प्रायेषु भद्रेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत भागवत सेवया सेवया भगवत्य उत्तमश्लोके भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भगवति नैष्ठिकी रीडिंग फ्रॉम भागवतम I think 19வது ஸ்லோகம் படிக்கல. You can read. Okay. Svam tva abjanabhangri sarojagosha durgakshrido nirjita shatstapanna pungakshaveha mogan purushadidishtan விழுக்தசங்கः பிரகிருதிம் பஜஸ்வ. நேத்து நான் யார வாசிக்க சொல்லியிருந்தேன்? நான் என்னை சொன்னீங்க மாதாஜி, ஜெயினி மாதாஜி சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க வாசிச்சுட்டு லலிதா கண்ணன் மாதாஜி, அடுத்து பிரேமா மாதாஜி. ஓகே, அவங்க வாசிச்சு முடிஞ்ச பிறகு பத்மா மாதாஜி சேர்த்து லட்சுமி. ஸ்லோகங்கள் சின்னதா இருந்தா இன்னைக்கு வாசிக்கலாம், இல்லைன்னா முடியலன்னா நாளைக்கு அவங்க 2 பேருக்கும் உண்டு. ஓகே, எஸ் வாசி. हरे कृष्ण माताजी. द्वां द्वा अब्जनाभाङ्घ्रि सरोजघोष दुर्गा श्रीदो निर्जित सत्सबत्न पुंक्षवेगा भोगान् पुरुषाधिष्ठा विमुक्तसङ्ग प्रकृतिं भजस्व. द्वां நீ டூ பின்னர் அப்ஜ நாப தாமரை மலர் போன்ற உந்தி சுழியுடைய முழுமுதற் கடவுள் அங்கிரி திருவடிகள் சரோஜ தாமரை மலர் கோஷ துணை துர்க பாதுகாப்பு ஆஸ்ரிதா தஞ்சமடைந்து நிர்ஜிதா வென்று சட் சபத்னா 6 பகைவர்கள் மனம் மற்றும் ஐம்புலன்கள் புங்ஸ்வான் மகிழ்தல் இக இப்பௌதீக உலகில் போகான் போகப் பொருட்கள் புருஷ பரமபுருஷரின் அதிதிஷ்டான் சிறப்பாக கட்டளையிடப்பட்டு விமுக்தி விடுதலை சங்க பௌதீக தொடர்பிலிருந்து பிரகிருதிம் சட்டபூர்வமான நிலை பஜஸ்வா அனுபவித்தல். மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவன் கூறினார், அன்பிற்குரிய பிரியாவர்தனே, தாமரை மலர் போல் உந்தி சுழியுடைய பகவானின் திருவடி தாமரையில் தஞ்சமடைக. 6 புலனுறுப்புக்களை மனம் மற்றும் அறிவு புலன்களை வெல்க. பௌதீக இன்பத்தினை ஏற்றுக்கொள், ஏனெனில் நீ இதனை செய்ய வேண்டும் என்று பகவான் சிறப்பு கட்டளை இட்டிருக்கிறார். இதன் மூலம் நீ உலக தொடர்பிலிருந்து எப்போதும் விடுதலை பெற்றவனாக உனது சட்டபூர்வமான நிலையிலிருந்து பகவானின் கட்டளைகளை நிறைவேற்றும் திறனுடையவனாகவும் இருப்பாய். பொருளுரை. பருவுலகில் 3 வகையான மனிதர்கள் இருக்கின்றனர். புலன்களை மிக மகிழ்ந்தனுபவிக்க முயல்பவர்கள் கர்மீக்கள் ஆவார். இவரினும் மேலானவர்கள் ஞானிகள். இவர்கள் புலன்களின் தேவைகளை வெல்வதற்கு முயல்கின்றனர். இவர்கள் இருவரையும் விட மேலானவர்கள் யோகிகள் ஆவர். இவர்கள் ஏற்கனவே புலன்களை வென்றவர்கள். இருந்தும் அவர்கள் யாரும் மனவாசகம் கடந்த மெய்யுணர்வு நிலையில் இருக்கவில்லை. இப்பிரிவுகள் எதிலும் சேராத மிக உயர்ந்த பக்தர்கள் அந்த மெய்யுணர்வு நிலையில் இருக்கின்றனர். பகவத்கீதையில் 14.26 இவ்வாறு விளக்கப்பட்டிருக்கிறது. மாசயோ வியாபிசாரேன பக்தி யோகேன சேவதே சாகுணான் சமதிதயான் பிரம்ம பூயாய கல்பதே. பக்தி தொண்டில் முழு மூச்சுடன் ஈடுபட்டிருப்பவன் எச்சூழ்நிலையும் தவறு செய்வதில்லை. அவன் உடனே இயற்கையின் முக்குணங்களையும் கடந்து பிரம்ம நிலையினை அடைகிறான். பிரம்மதேவன் பிரியாவர்தனிடம் இல்வாழ்க்கை என்னும் கோட்டையில் அல்லாமல் பகவானின் திருவடி தாமரைகள் என்னும் கோட்டையினுள் உன்னதமாக இருப்பாயாக என்று இங்கே அறிவுறுத்துகிறார். அப்ஜ நாபாங்கிரி சரோஜா. ஒரு தும்பியானது தாமரை மலரில் புகுந்து தேன் உண்ணும் போது
அம்மலரின் இதழ்களில் தும்பியை முற்றிலும் பாதுகாக்கிறது. அத்தும்பி சூரிய ஒளியினாலோ வெளி நிகழ்ச்சியினாலோ பாதிக்கப்படுவதில்லை. அதுபோல முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளை சரணடைந்திருப்பவன் அனைத்தும் ஆபத்துகளிலிருந்தும் எப்போதும் பாதுகாப்பு படுகிறான். ஸ்ரீமத் பாகவதம் 10.14. அதனால்தான் கூறுகிறது, சமஸ்ரிதா ஏ பத பல்லவ பலவம் மகத்பதம் புண்ணிய பயசோ முராரே பவாம் புதிர் வக்ஷபதம் பரம்பதம் பதம் பதம் யத் விபதாம் ந தேஷாம். முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை சரணடைந்திருப்பவனுக்கு எளிதாகி விடுகிறது. உண்மையில் அறியாமை கடலை பவா புதிர் கடப்பது கூட அவனுக்கு ஒரு கன்று குட்டியை குழம்படி நடத்தினை வக்ஷபதம் கடப்பது போல் எளிதாகும். இது போன்ற பக்தன் அடிதோறும் ஆபத்து நிறைந்திருக்கும் இடத்தில் இருக்கிறான் என்ற கேள்விக்கே இடமில்லை. முழுமுதற் கடவுளின் கட்டளையினை நிறைவேற்றுவதே தமது உண்மையான கடமையாகும். நாம் நரகத்தில் இருந்தாலும் அல்லது சொர்க்கத்தில் இருந்தாலும் பரமபுருஷ பகவானின் கட்டளையினை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தோம் என்றால் நாம் எப்போதும் பாதுகாப்புடன் இருப்போம். இஸ்லோகத்தில் உள்ள பிரக்ருதிம் பஜஸ்வா என்னும் வார்த்தை குறிப்பிடப்பட தகுந்தது. பிரக்ருதிம் என்னும் வார்த்தை ஒருவனது சட்டப்பூர்வமான நிலையாகும். அதனால் தான் பிரம்மதேவன் பிரியாவிரதனிடம் பகவான் நித்திய தொண்டன் என்னும் உனது சட்டப்பூர்வமான நிலையில் இருப்பாயாக. அவருடைய கட்டளைகளை நீ நிறைவேற்றினால் உலக இன்பத்தின் மத்தியில் நீ இருந்த போதிலும் எவ்வித தவறும் செய்ய மாட்டாய் என்று அறிவுறுத்துகிறாய். ஒருவனது பலந்தரும் செயல்களினால் அவன் அடையும் பௌதீக உலகில் இன்பமானது முழுமுதற் கடவுளால் அருளப்படும் உலக இன்பத்திலிருந்து வேறுபாடு உடையதாகும். ஒரு பக்தன் சில நேரம் மிகுந்த வளமுடையவனாக காணப்படுகிறான். ஆனால் அவன் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை பின்பற்றதினாலேயே உண்மையில் இந்நிலையை எய்தியுள்ளான். ஆகையினால் ஒரு பக்தன் பௌதீக செல்வத்தினால் எப்போதும் பாதிக்கப்படுவதில்லை. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் கட்டளை கேட்க கிருஷ்ண பக்தி இயக்கத்திலுள்ள பக்தர்கள் உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஏராளமான கருணையினால் அவர்கள் உலகியல் செல்வாக்கினால் பாதிக்கப்படுவதில்லை. அவர்கள் சைதன்ய சர்தாமரத்தில் உள்ளபடி மத்திய லீலை 7.129 அவர்களை ஆசீர்வதித்துள்ளனர். கபுனா பாதிபே தோமாரா விஷய தரங்கா புரைபி ஏய் தானி பாபே மோரா சங்கே. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் கோட்பாட்டின் இவ்வுலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதன் மூலம் அவரது தொண்டின் ஈடுபட்டிருக்கும் நேர்மையான பக்தன் விஷய தரங்கா உலக செல்வாக்கினால் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அவன் உண்மையில் உரிய காலத்தில் அவருடைய நித்திய உறவு உடையவனாக இருப்பான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லலிதா கண்ணன் மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்கேன் படிக்கிறேன். ஸ்ரீ சுக உவாச்ச இதி சமபிதோ மகாபாகவதோ பகவஸ்திரீ புவன குரோர் அனுசாசனம் ஆத்மனோ பகுதாய வதை சிரோதரோ பாடம் இதி சபௌ மானம் உஹாஹ. வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 20. ஸ்ரீ சுக உவாச்ச இதி சமபிஹிதோ மகாபாகவதோ பகவதா த்ரிபுவன குரோர் அனுசாசனமாத்மனோ லகுதயா வன அதிசிரோபரோ வாடமிதி சுபகுமானுமவாஹ. ஸ்ரீ சுகஹ உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இது இவ்வாறு சமபித முற்றிலும் உபதேசிக்கப்பட்டு மகா பாகவதக சிறந்த பக்தர் பகவதக சக்திமிக்க பிரம்மதேவன் திரிபுவன 3 உலகங்களின் குரோஹோ ஆன்மீக குரு அனுசாசனம் கட்டளை ஆத்மனக அவரது வகுதயா தாழ்நிலை காரணமாக அவனத கீழே விழுந்து சிரோதாக அவரது தலையினை பாடம் ஆம் ஐயா இது இவ்வாறு ச பகு மானம் மிக்க மரியாதையுடன் உவாக ஏற்றுக்கொண்டார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார்,
திரிபுவனங்களுக்கும் ஆன்மீக குருவாக விளங்கும் ஆற்றல் மிக்க பிரம்ம தேவனால் இவ்வாறு உபதேசிக்கப்பட்ட பிரியவிரதன் தனது நிலை தாழ்ந்திருந்தபடியினால் தனது வணக்கத்தை செலுத்தி அக்கட்டளையினை ஏற்றுக்கொண்டு மிக்க மரியாதையுடன் அதனை நிறைவேற்றினார். பொருளுரை: ஸ்ரீ பிரியவிரதன் பிரம்மதேவனின் பேரப்பிள்ளை ஆவார். எனவே சமுதாய மரபின்படி அவர் தரம் குறைந்தவர். உயர்ந்தவர்களின் கட்டளையை மிக்க மரியாதையுடன் ஏற்றுக்கொள்வது தாழ்ந்தவர்களின் கடமையாகும். எனவே பிரியவிரதன் உடனே கூறினார், ஆம் ஐயா, தங்கள் கட்டளையை நான் நிறைவேற்றுவேன். பிரியவிரதன் ஒரு மகாபாகவதர், சிறந்த பக்தன் என்று கூறப்படுகிறது. சிறந்த பக்தனின் கடமை தனது குரு பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவின் கட்டளையினை நிறைவேற்றுவதே ஆகும். பகவத்கீதையில் 4.2 ஏவம் பரம்பரா பிராப்தம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பரமபுருஷ பகவானின் உபதேசங்களை குரு பரம்பரையின் மூலம் பெற வேண்டும். பகவானின் பக்தன் எப்போதும் தன்னை பகவானின் அடியவனாக கருத வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் எஸ் பிரேமா மாதாஜி வாசி. பகவான் அபிமனுனா யதாவத் உபகால்விதா பிஷிதைः பிரியவ்ரதா நாரதயோ அவிஷ்மி ஷமானயோர் ஆத்மசம் அவஸ்தானம் அவாங்கமனசம்சயம் அவ்யவஹமம் பிரவர்யன்ன அகமத் வாசி. பகவானபி மானுனா யதாவத் உபகால்பிதா பசிதிः பிரியவர்த நாரதயோர் அவிஷமம் அபிசமி சமானதோர் ஆத்மசம் அவஸ்தானம் அவாங் மனசம் சயம் அவ்யவஹ்மம் பிரியன்ன அகமத். பகவான் சக்தி மிக்க பிரம்மதேவன், அபி கூட, மனுவினால், யதாவத் பொருத்தமாக, உகல்பித்த அபசித்தி வணங்கப்பட்டு, பிரியவிரத நாரதயோ பிரியவர்தன் மற்றும் நாரதர் முன்னிலையில் அவிஷமம் பொறுப்பு இன்றி அபிசமி மானையு பார்த்தனர். ஆத்மசம் அவரது நிலைக்கு பொருத்தமான, அவஸ்தானம் அவரது இருப்பிடத்திற்கு அவாக் மானசம் மனம் வாக்கிற்கு எட்டாத, க்ஷயம் உலகம், அவ்யஹ்ருதம் சிறப்பாக அமைந்திருக்கும். பிரியவர்தன் புறப்பட்டு அகமத் சென்றார். மொழிபெயர்ப்பு ஸ்ரீ பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மனு தன்னால் இயன்ற அளவு மரியாதை செய்து பிரம்மதேவனை வழிபட்டார். பிரியவிரதனும் நாரதனும் கூட எவ்வித கசப்புணர்ச்சியுமின்றி பிரம்மதேவனை கண்டு கொண்டிருந்தனர். பிரியவர்தனை அவரது தந்தையின் விருப்பத்தினை ஏற்றுக்கொள்ளும்படி செய்த பின்னர் பிரம்மதேவன் மனம் வாக்குகளினால் வர்ணிக்க முடியாத சிறப்புடைய அவரது இருப்பிடமான சத்தியலோகத்திற்கு திரும்பிச் சென்றார். பொருளுரை: இவ்வுலகினை ஆளும் பொறுப்பை தனது மகன் பிரியவர்தன் ஏற்றுக்கொள்ளும்படி செய்ததினால் மனு மிகுந்த திருப்தி அடைந்தனர். பிரியவர்தனின் பிரம்மச்சரிய விரதத்தினையும் பக்தி தொண்டில் அவர் கொண்டிருந்த ஈடுபாட்டினையும் முறித்து உலகில் பொறுப்பினை அவர் ஏற்கும்படி பிரம்மதேவன் செய்த போதிலும் பிரியவர்தனோ அல்லது நாரத முனிவரோ அவரை கசப்புணர்ச்சியுடன் நோக்கவில்லை. பிரியவர்தனை தனது சீடனாக்குவதற்கு தான் செய்த முயற்சிகளை எண்ணி நாரத முனிவர் ஒன்றும் மனம் வருத்தம் கொள்ளவில்லை. நாரத முனிவருக்கும் பிரியவர்தனுக்கும்
சிறந்த பக்தர்களினால் பிரம்மதேவனுக்கு எப்படி மரியாதை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் உளப்பூர்வமாக தமது மரியாதையை செலுத்தினர். பிரம்மதேவன் பின்னர் தனது இருப்பிடமான சத்தியலோகத்திற்கு திரும்பிச் சென்றார். பிரம்மதேவன் பிரபஞ்சத்தை படைத்தவர் என்பதோடு இப்பிரபஞ்சத்திலேயே மிகவும் மேன்மையானவரும் ஆவார். அவரது பகவத்கீதை அவரது ஆயுட்காலத்தினை 8.17 சகஸ்ர யுக பர்யந்தம் அகரியத் பிரம்மணோ விதுகு என்று குறிப்பிடுகிறது. 4 மொத்த காலம் யுகங்களின் மொத்த காலம் 43 லட்சம் வருடங்கள் ஆகும். இதனை 1000 பெருக்கினால் வரும் வருடங்களே பிரம்மதேவனுக்கு 12 மணிகளாகும். ஆகையினால் பிரம்மதேவனின் 12 மணிகளையே உண்மையில் நம்மால் முற்றிலும் அறிந்து கொள்ள முடியாத போது அவரது ஆயுட்காலமான 100 வருடங்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? ஆயின் அவரது இருப்பிடத்தை பற்றி நாம் எப்படி அறிந்து கொள்வது? வேத இலக்கியங்கள் சத்தியலோகத்தில் ஜனன மரண பிணி மூப்பு என்பவை கிடையாது என்பது கூறுகின்றன. இதனையே சத்தியலோகமானது பிரம்மலோகம் அல்லது பிரம்மஜோதிக்கு அடுத்து இருப்பதினால் இது வைகுண்ட லோகத்தை போல் சிறப்புடையது எனலாம். நமது இன்றைய நிலையில் நாம் பிரம்மதேவனின் இருப்பிடத்தை பற்றி விளக்குவது சாத்தியமாகாது. அதனாலேயே அது அவாங் மனச கோசரா, அதாவது நமது மனம் மற்றும் வாக்குகளின் கற்பனைக்கு ஏற்றாதது. வேத இலக்கியங்கள் பிரம்மதேவனின் இருப்பிடத்தை இவ்வாறு விளக்குகின்றன. எத்வை பிரார்த்தியம் தத் உபார மேஷ்டயம் ந யத்ர யோகோ ந ஜரா ந மிருத்யுர் நார்த்திர் சத்வேக. கோடானு கோடி வருடங்களுக்கும் அப்பால் இருக்கும் சத்தியலோகத்தில் துக்கம் இல்லை. அதுபோல் மூப்பு, மரணம், கவலை மற்றும் எதிரிகளின் தொல்லையும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. அடுத்த ஒரு ஸ்லோகங்களோட பெருசா இருக்கு. பத்மா மாதாஜி அண்ட் சேதுலட்சுமி மாதாஜி நாளைக்கு வாசியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्वं अब्जनाभाङ्घ्रि सरोजकोश दुष्काश्रितो निर्जित षट्सपत्तनः पुङ्गक्ष्वे भोगान् पुरुषादिदिष्टान् विழுக்தசங்க பிரகிருதிம் பஜஸ்வ. அதாவது மொழிபெயர். பிரம்மதேவன் இப்போ கண்டினியூஸா சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? ஸோ பிரியாவர்த்தனுக்கு அறிவுரைகள் என்பது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அன்பிற்குரிய பிரியாவிரதனே, தாமரை மலர் போல் முந்தி சுழியுடையன பகவானின் திருவடி தாமரையில் தஞ்சமடைக. அதாவது எங்க நமக்கு அல்டிமேட் ஷெல்டர், எங்க நமக்கு தஞ்சம், நித்தியமான நிழல் எது அப்படிங்கிறத இங்க பிரம்மர் வாயில நாம தெரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணணும். பகவானுடைய திருவடிகள் தான் நமக்கு எப்பவுமே நித்தியமான நிழல். அதை நாம என்றைக்குமே மறந்து விடக்கூடாது. அதையே இங்க பிரியாவர்தனுக்குமே பிரம்மதேவர் எடுத்துரைக்கிறார். 6 புலன்கள், அதாவது ஞானேந்திரியங்கள் 5 மற்றும் மனது இல்லையா, அவற்றை நாம வெல்லணும். ஏன்னா இந்த ஞானேந்திரியங்களும் மனசு தான் மற்ற எல்லாத்தையுமே மையப்படுத்தி செயல்படக்கூடிய ஒன்று. ஃபர்ஸ்ட் மனசு, அதுக்கப்புறம் ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் கர்மேந்திரியங்கள், அதுக்கப்புறம் புலன்களுடைய செயல்கள். இது எல்லாமே கடைசியில பஞ்சமகாபூதங்களால் இந்த உடல். சோ இப்படி மனச நம்ம பக்குவப்படுத்தலன்னா புத்தி அந்த பக்குவமற்ற நிலையிலே செயல்படும். மனதும் புத்தியும் ஜாயிண்ட் வெஞ்சர்ல தான் வேலை செய்யறது, தனித்து செயல்படாது இல்லையா? மனசு என்ன சொல்றதோ இமீடியட்டா புத்தி வேலை செய்யாது, ட்ரிகர் ஆட்டோமேட்டிக்கலி. அதுக்கேற்றவாறு அந்த புலன்கள் வெளிப்படுத்தும். ஸோ அது கர்மேந்திரியா இருக்கட்டும், ஞானேந்திரியங்களா இருக்கட்டும், புலன்கள் செயல்களா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே இண்டிபெண்ட் கிடையாது, எல்லாமே டிபெண்ட், ஒன்னோடு ஒண்ணு சார்ந்து இருக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ பௌதிக இன்பத்தினை ஏற்றுக்கொள்
இந்த பிரபஞ்ச அப்படின்னா இந்த கட்டளையாக சொல்லப்படுகிறது. ஏன் இந்த இடத்துல வந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நமக்கு எல்லாருக்குமே வரும் இல்லையா? சோ ஏன் பகவான் வந்து இந்த பௌதீகத்திலே அப்போ ஏற்றுக்கொள்னு சொல்லும் போது பௌத்திகத்துக்கு தானே அவர் போயிடுவார். அதாவது அவர் பக்குவத்துல நிறைந்திருப்பவர் யாரு? பிரியாவிடர் இல்லையா? அதனால அவருக்கு அதை எவ்வாறு உபயோகப்படுத்தணும்ன்றதுமே தெரியும். இப்போ பக்குவமற்றவர்களுக்கு வந்து உண்மையான ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளாதவங்களுக்கு அவங்க அதுல போய் விழுந்துட்டாக்கா கஷ்டம்னு சொல்லலாம். இவங்களுக்குமே அந்த ஈடுபாடு வரும் பொழுது சில சமயத்துல வந்து நம்ம வேற சில பக்தர்களை பற்றி வாசிக்கும் பொழுது அவங்க எவ்வாறு அதுல ஆழ்ந்து விடுகிறார்கள் என்பதையுமே நம்ம படிக்கிறோம். அதுதான் மாயையினுடைய அதாவது சக்தி. இந்த பகவானுடைய பகிரங்க சக்தியே நம்மளால மேனேஜ் பண்ண முடியாது இல்லையா? அதுலயே நாம சுழண்டு இருக்கக்கூடியவங்க. அப்ப ஆன்மீக சக்தி பேசுறதுக்கு நமக்கு எந்த குவாலிஃபிகேஷனே கிடையாது. ஏன்னா அதை உணர்வதற்கான அந்த பக்குவமும் நமக்கு கிடையாது இல்லையா? சோ எப்பவுமே பௌதிகத்திலேயே நம்ம நாட்டம் கொண்டு இருப்பவர்கள். சோ அதனால இந்த பௌதிக இன்பத்தினை எதற்கு ஏற்றுக்கொள் என்று பகவான் சொல்றாருன்னா அது இறைவன் இட்ட கட்டளை இல்லையா? இப்ப அர்ஜுனர் போர்ல எத்தனை வாட்டி அவர் தர்மமா வந்து வில்லை ஏந்தினார், அவர் மனசாட்சிக்கு விரோதமாக ஏந்தினார் என்பது நினைச்சா கண்டிப்பா இந்த 3 மகாரதர்களுடைய வதத்ததையுமே நம்ம வந்து தர்மமான முறையில ஒரு போர் வீரனா இருந்து அவர் வந்து அதை ஏற்றுக்கல. ஆனா அந்த இடத்துல கிருஷ்ணர் இட்ட கட்டளையை வந்து அவர் செய்தார். அவ்வளவுதான். இறைவன் சொன்னா நீ கம்பு எய்யினா எய்தார். பீஷ்மருக்கும் அதே தான் செய்தார் இல்லையா? அதே மாதிரி இது ஆனா இவருக்கு வந்து துரோணாச்சாரியர் வந்து துஷ்ட தூய்மன் வதைத்தான். சோ கர்ணனுக்கும் அதே மாதிரிதான் செயல்படுத்தப்பட்டது இல்லையா? அவனுடைய ஆஹ் காலம் என்பது அந்த வேலையில வந்து அவனுக்கு வந்து சூழல் வந்து ஒரு உபயோகமான சூழலாக இல்லை. அவருக்கு வந்து ஃபேவரபிளா இல்லை இல்லையா? அனுகூலமற்ற ஒரு நிலையில கர்ணன் இருந்து தள்ளப்பட்ட போது இந்த சூழ்நிலையில வந்து நீ அம்பு எய்தி அவனை கொல்வதுதான் சால சிறந்தது. அவன் நிராயுதபாணியா இருந்தாலும் பரவாயில்ல, நீ அம்பு எய் அப்படின்னு சொன்னார். அங்கே என்ன என்ன நம்ம அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? சோ தர்மம் அதர்மம் எல்லாம் நாம பகவானுடைய கட்டளைகளை ஏற்பதுதான். சோ பகவான் சில பேர் சொல்லுவாங்க கிருஷ்ணருக்காக நம்ம போய் சொல்லலாம், கிருஷ்ணருக்காக நம்ம திருடலாம், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா? சோ இந்த விஷயங்கள் எல்லாமே இறைவன் தொண்டுக்கென்று வரும்பொழுது அங்கே எதுவுமே தர்மம் அதர்மம் என்பது கிடையாது. ஆனா அதை தார்மீகமாக அடுத்தவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காம செஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்டிலே வந்து எல்லாருமே சப்போர்ட் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். அப்ப நீங்க பகவானுக்கு ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீட்டு செலவு காசுகளை வந்து சேர்த்து வச்சு நீங்க வந்து கண்டிப்பா இறைவனுக்கு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா இல்லையா? ஸோ ஒன் போர்ஷன் இஸ் அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தர்மமான ஒரு காசு தான். அதுலயுமே வந்து நமக்குன்னு கொடுக்கப்பட்ட காசு தான். ஆனா அதை வீட்டுக்கு தெரியாம செய்யும் பொழுது அப்போ நம்ம மனசுல ஒரு நெருடல். இது வரைக்குமே நம்ம அந்த வேலை செஞ்சிருக்க மாட்டோம். இப்ப செய்யறோம்னாக்கா அது வந்து மனசு நெருடல் இருக்கும். ஆனா அந்த நெருடல் என்பது இருக்கக்கூடாது. சோ சாதாரண பௌதிக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது அது நெருடலாகிவிடும். ஆனால் அதை ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது அது மிகப்பெரிய கைங்கரியமாகிவிடும். தட் இஸ் த ப்ரிஃபரன்ஸ் யூ ஆர் கிவிங் டு கிருஷ்ணா. ஓகே, ஸோ இறைவனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முதன்மை ஸ்தானம் அது அப்படிங்கிறது வந்து எத்தனையோ வீட்டில் வந்து நிகழக்கூடிய ஒன்று தான் இது இல்லையா? சில வீட்டில் எல்லாமே கரெக்டா வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து போட்ட காசே கூட இருக்காது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கூட உண்டு இல்லையா? அதையும் மீறி நமக்கு கிடைக்கக்கூடிய சிறிய அந்த காசை வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு 500 1000 கூட சேர்த்து வச்சு நம்ம அந்த சுதாமா சேவையில நம்ம வந்து பே பண்ணும்பொழுது அப்போ கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம் வந்து எத்தனை கோடி கொட்டினாலும் நமக்கு கிடைக்காது. ஏன்னா பகவானுடைய சேவைக்கு செய்வதற்கு பகவான் இவ்வாறு வழி நடத்தினார் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குற எத்தனை பேர் வீட்டுல உண்டு இந்த மாதிரி. ஓகே, ஸோ அதனால நம்ம இது தெரிஞ்சுதான் செய்யறோம் தெரியாம தான் செய்யறோம்ன்றது வந்து நமக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா இறை தொண்டிற்காக யாரையுமே கஷ்டப்படுத்தாம இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம லிமிட்குள்ள என்ன இருக்கோ அதை செய்யறது வந்து தர்மமானதுதான். ஓகே, அதை நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சு செய்யணுமா தெரியாம செய்யறதான்ற போது நம்ம மனசுக்குள்ள எதையுமே நம்ம வீட்டுல சொல்லாம செய்தது கிடையாதேன்னு ஒரு ஃபீலிங் ஒரு பக்கம் வந்தாலும், ஆனால் அதை நம்ம செயல்படுத்தும் பொழுது ஏற்படக்கூடிய ஆனந்தம், அந்த சங்கடமான அந்த ஃபீலிங் வந்து அதையே ஓவர் ரூல் பண்ணி போயிடும். ஓகே, அதுதான் பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆனந்தங்கள் இல்லையா? ஸோ இங்கே
பௌதிக இன்பத்தினை ஏற்றுக்கொள் என்று பிரம்மர் மூலியமா பிரியாவதனுக்கு எடுத்துரைக்கப்படுவதுமே யாருடைய கட்டளையால? பகவானுடைய கட்டளையால். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை ஆள வேண்டியது அவருடைய கடமை. ஸ்வயம்பு மனு வந்து இந்த மனு ஆள்றது, அவருடைய பிள்ளைகள் ஆள்வது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால ஒரு மகன் உத்தானபாதன் ஆட்சி ஆண்டு அதுக்கப்புறம் அவன் வந்து காட்டை நோக்கி சென்று விட்டார். மேலும் இப்போ துருவ மகாராஜா துருவலோகத்திற்கு இல்லையா, இப்படி அது எல்லாமே ஆன பிறகு இவர் வந்து இப்போ இந்த பூமண்டலத்தை ஆள்வதற்கு யாரும் கிடையாது இல்லையா. அப்போ இவர் வந்து எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டளை வந்து யார் சொல்றாரு? ஆக்சுவலி ஸ்வயம்பு மனு சொல்றார். ஆனா அதை வந்து நிராகரித்து விடுகிறார். ஏன்னா நாரத மகரிஷியினுடைய அறிவுறுத்தலினால் அவர் வந்து இறை தொண்டு ஒன்றுதான் மேன்மை என்று அமர்ந்து விட்டார். ஆனா இப்போ கடமை என்ற பெயர்ல வந்து நீ வந்து பௌதிக பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் இறைவனுடைய கட்டளை. ஏன்னா அப்படிப்பட்ட ஞானம் கலந்த மன்னர்களால் மட்டும்தான் நல்லாட்சி என்பது கொடுக்க முடியும் இல்லையா. ஒரு பக்தரால தான் நல்லாட்சி என்பது கொடுக்க முடியும், ஒரு தூய பக்தரால். ஸோ அதை தான் இந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டது. ஓகே, அதனால டைரக்டா பத்மா மாதாஜி சொன்னாங்க இல்லையா, எப்படி பௌதீக இன்பத்தினை ஏற்றுக்கொள்ளுன்னு அட்வைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அதாவது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் அலசி ஆராயும் பொழுது அது வந்து பர்ஃபெக்டா நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏனெனில் நீ இதனை செய்ய வேண்டும் என்பது பகவான் சிறப்பு கட்டளையிட்டிருக்கிறார். ஸோ ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, இதன் மூலம் நீ உலக தொடர்பிலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்றவனாகும் உனது சட்டப்பூர்வமான நிலையிலிருந்து பகவானின் கட்டளை நிறைவேற்றும் திறனுடையவனாக இருப்பாய். எவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள் இந்த 2 வரியிலன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இவ்வாறு அவர் பௌதிக இன்பத்தினை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் எவ்வாறு விடுதலை பெற்றவராக ஆக முடியும் அப்படின்னு ஒரு டைரக்ஷனான கொஸ்டின் வரும் நமக்கு இல்லையா. அதாவது பலன்கள் மேல் பற்றென்று கடமையாக நிமித்த மாத்திரம் ஆற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது இல்லையா. அவர் குழந்தைகளை பெற வேண்டும் என்றால், திருமணம் செய்து குழந்தைகளை பெறணும்னா பகவானுடைய திருத்தொண்டிற்காக மட்டுமே அவர் அந்த செயலை ஆற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சாஸ்திர விதிகளை அவர் பின்பற்றி குழந்தைகளை ஈன்றெடுக்க வேண்டும். ஓகே, அந்த நிலையில போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது அனைத்துமே தெய்வீக நிலையாக மாறிவிடுகிறது. ஸோ ஒரு கிரகஸ்த தர்மம் இல்லையா, இந்த கர்ப்பதான சம்ஸ்காரம் இதெல்லாமே வந்து பெர்ஃபெக்டா வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து தேவையான அந்த தன்னுடைய வாரிசுகளை கொடுத்த பிறகு மீண்டும் வந்து அவர் வந்து பகவானை திருத்தொண்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பும் வந்து பிரியாவதனுக்கு கிடைக்கப்பெறும். இதெல்லாம் இறைவனுடைய சித்தம். அதை நாம அவ்வாறே ஏற்றுக்கொள்றதுக்கான பயிற்சியை மட்டும்தான் நம்ம செய்யணும். ஸோ அதனால பௌதிக வாழ்க்கை வந்தாச்சு, நம்ம நிறையவே என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சிட்டு நம்ம வந்து சுகபோகமாக வாழ்வது என்பது இறைவனை மறந்து அது வீணான செயல். ஸோ அதை அதுதான் பக்தனுக்கும் பக்தன் அற்றவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். பக்தன் எண்ணிலை ஆயினும் ஒரு முறை அவன் பக்தியில் வந்து பூர்ணத்துவம் பெறும் பொழுது அவன் அனைத்தையுமே வந்து அந்த பக்தி பாவத்தை கொண்டுதான் செய்யணும்னு நினைப்பான். ஸோ அந்த பாவம் என்பது அவனிடத்துல வந்து குடிக்கொள்ளும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அதுல மினிமம் என்ன ரிக்குவயர்மெண்ட்டோ அது மட்டும் தான் பார்ப்பான் இல்லையா. கோடியா இருந்தாலும் அவருக்கு தேவையானது என்னவோ அது மட்டும்தான் அவன் செய்வான். ஸோ அப்படிப்பட்ட மனோபாவம், அதாவது நிறைய ஆசைகள் இருந்தாலும் மனதளவுல வந்து தான் வந்து அதாவது ஆன்மீகத்துல பணக்காரனா இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்தானத்தை ஒரு பக்தன் வந்து பெறுகிறான். இரஸ்பெக்டிவ் ஆஃப் அவனுடைய பவர் பொசிஷன் எதுவா இருந்தாலுமே அதெல்லாம் தற்காலிகம் என்பதை அவன் உணர்ந்தறிந்திருக்கான் இல்லையா. அதனால அந்த செயல்கள் அவன் ஈடுபடும் பொழுது தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளி போல, அப்படின்னா பற்றுதல் இன்றி, பலன்களுக்கான பற்றுதல் இன்றி அவன் செயல்படுவான். மேலும் உனது சட்டப்பூர்வமான நிலையிலிருந்து அப்படின்னா ஸ்வயம்பு மனு எனக்கூடிய அவருடைய மகனாக இல்லையா, லீகல் பகவானின் கட்டளைகள் நிறைவேற்றும் அப்படின்னா ஒரு பொசிஷன்ல இருந்து நீ அதை செய்யணும் அப்படிங்கிறத வந்து வெறுமனே இப்ப நீ தபஸ்வியா இருந்து செய்யறதை விட ஒரு அரசனாக இருந்து செயல்படு அப்படின்னு ஒரு உத்தரவு வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. உலகில் ஏதாவது டவுட் இருக்கா? இங்க டவுட் வந்தா நீங்க அப்புறம் எல்லாமே டவுட் வந்துடும். எனி டவுட்ஸ்? உலகில் 3 வகை, யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. உலகில் 3 வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். யார் சொல்லுங்க? கர்மிகள், ஞானிகள் மற்றும் பக்தர்கள் இல்லையா. கர்மிகளை பத்தி நம்ம படிக்கிறோம். கர்மிகள் வந்து சகாம கர்ம யோகத்துல இருந்து செயல்படுபவர்கள். ஞானிகள் வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து நானே பிரம்மம் நானே பகவான் அப்படிங்கிற நிலைக்கு போறவங்க இல்லையா, சாயுஜ முக்திக்கு.
இவர்கள் இருவரை விட சிறந்தவர்கள் யாரு? பக்தன் தான். சாரியோ மேலானவர்கள் யோகிகள். அவங்களுடைய இலக்குமே வந்து சாயுஜ்ய முக்தி என்பதால அங்கே வந்து அவர்கள் வந்து அதாவது அவங்களுடைய செயல் எல்லாமே புரிந்த வண்ணம் 4 கைகளுடைய பரமாத்மா சொரூபத்தின் மீது அவர்கள் பக்தி கொள்ளும் பொழுது இறுதியில் வந்து அவர்கள் வந்து குழப்பமடைந்து பிரம்ம ஜோதியில போய் நின்று விடுகிறார் இல்லையா? இவர்கள் ஏற்கனவே புலன்களை வென்றவர்கள் யோகிகள். இருந்தும் இவர்கள் யாரும் மனவாசம் கடந்த மெய்யுணர் நிலையில் இருக்கவில்லை. எஸ் அப்படின்னா மனதுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் இல்லையா, மனதார இருக்கக்கூடிய அந்த செயல்கள்ல இருந்து அவங்க பௌதீக தளத்திலிருந்து செய்யக்கூடிய அந்த விதத்திலிருந்து அவங்க வந்து நீங்குவது கிடையாது. ஏன்னா உயர்வான பக்தி தொண்டினுடைய மகிமை வந்து அவர்களுக்கு தெரிவது கிடையாது. எப்பவுமே உயர்வான ஒன்று வரும் பொழுது மட்டும்தான் நாம் அதை வந்து நோக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், செயல்படணும்ன்ற உணர்வு வரும். எப்போ கர்மத்திலேயோ ஞானத்திலேயோ யோகத்திலேயோ அவன் நிலை பெற்றிருக்கிறானோ, பக்தி என்பதனுடைய மேன்மையான அந்த நிலையை வந்து உணராமல் இருக்கின்றானோ, அது வரைக்குமே அவர்கள் விடுதலை அடையாத ஆத்மாக்களாகத்தான் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஓகே, அதனால இந்த மூன்றுமே அவ்வளவுதான். மனவாசகம் கடந்து அப்படின்னா இந்த மனசனுடைய 3 குணாதிசயங்களுக்கு கடந்து, மனவாசகம் கடந்து என்றார். ஓகே, இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை வந்து கடந்து அவர்கள் வந்து மெய்யுணர் நிலையில் இருக்கவில்லை. அதுதான் ரீசன் சொல்லப்பட்டது. இப்பிரிவுகள் எதிலும் சேராத மிக உயர்ந்த பக்தர்களே இந்த மெய்யுணர் நிறைவில் இருக்கிறார்கள். ஸோ பக்தர்கள் எல்லாமே டைரக்ட் இல்லையா, இறைவனை சேவிக்கிறது, குரு பரம்பரா சேர்க்கிறது, ஸோ பக்தி பண்றது, இது எல்லாமே அவங்களுக்கு நல்ல பொதுவான ஒரு விஷயங்கள். பகவத்கீதையில 14.26 ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, மாம்சயோபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சகுணாந்த சமதீத்யைத்தான் பிரம்மபூயாய கல்பதே. அதாவது பக்தி தொண்டில் முழு மூச்சுடன் ஈடுபட்டிருப்பவன், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லையா, எச்சூழலிலும் தவறு செய்வது கிடையாது. ஆக்சுவலி இந்த குவாலிட்டி நமக்கு கண்டிப்பா வரும். நீங்க நாம ஜபங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி எந்த சூழலிலுமே நம்ம வந்து இம்மீடியட்டா உண்மையை மட்டும் தான் பேசுவோம். இதை நீங்க அனுபவபூர்வமா நீங்க வந்து பார்க்கணும். ஓகே, ஸோ யாராவது காப்பாற்றணும்னு நினைச்சா கூட ஒன்று சைலண்டா இருந்துட்டு போயிடலாம். அதற்காவது நம்ம அந்த சூழ்நிலையை சமாளிக்கணும்னு நினைச்சா கூட நம்ம சமாளிக்கிறதுக்கு பிரயத்தனம் கூட பண்ண மாட்டோம். இதை நீங்க அனுபவபூர்வமா அனுபவிக்கும் பொழுதுதான் அந்த நாம ஜபங்களுடைய மகிமையே புரிஞ்சுக்காரு. திஸ் இன் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஆக்சுவலி ஐ திங்க் என்னடி பிரபுஜி சொன்னாருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. நம்ம போய் பேசுறது இது கண்டிப்பா நம்ம கிட்ட அந்த வாய்மை எனக்கூடிய அந்த குணாதிசயம் வந்து குடிக்கொள்ளும். நாம ஜபங்கள் நாம ருச்சியை கொண்டு நாம அதை வந்து உணர ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி சில பேர் இன்ஸ்டன்டேனியஸா வந்து அப்டேட் கொடுத்துருவாங்க. ஆனா அது உண்மையா பொய்யான்றது வந்து நாம அந்த நபர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எல்லாருமே சரி மாதாஜி வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, இவங்க கண்டிப்பா பொய்யே பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு கொண்டு இருப்பீங்க இல்லையா. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து யாருக்குமே பாதகம் வரக்கூடாது என்பதற்காக நான் ஏதோ ஒன்று வந்து சொல்லி மழுப்பி விட்டால் அது என்னுடைய மனசு வந்து உறுத்தும் இல்லையா. ஸோ ஆனா நீங்க எப்பவுமே என்ன டவுட் கூட பட்டிருக்க மாட்டீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஓகே, அது போல நம்ம வந்து பக்தியில வரும்பொழுது நாம செய்யக்கூடிய தவறுகள் மொத்தமும் நமக்கு வந்து திருப்பி வந்து ரெக்கார்டிங் மாதிரி நமக்கு இடிக்கும். இதை நீங்க உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த உணர்வு என்பது அந்த நாம ஜபத்தினுடைய வலிமையால தான் பெறப்படுவது. ஓகே, பகவானுடைய நாமங்கள் வேறு, அவர் வேறு கிடையாது. ஸோ பகவான் நமக்கு இதை வந்து உணர்த்த வைக்கிறார். அதனால ஆன வரைக்குமே நாம பொய்மையை பழகாம இல்லையா. ஸோ முடிந்த அந்த இடத்துல எந்த ப்ராப்ளம் இல்லைன்னா உண்மையை சொல்லும் பொழுதும் சொல்லதும் சரி. அடுத்து வந்து அந்த சூழ்நிலை அது பாதகத்தை விளைவிக்கும் என்றால் அதை மௌனமாக காத்து நம்மளை பழி சொன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாம சைலண்டா அந்த இடத்துல விட்டு வெளியேறது என்பது உசிதமான செயல். ஏன்னா ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சோம்னாக்கா பல பொய்களை வந்து நாம அடுக்கடுக்கா சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ பக்தி தொண்டில் முழுமூச்சல பக்தியினுடைய மகிமை அதுதான். அங்கேயே வந்து அந்த ரெகுலேஷன் வாய்மை எனப்படக்கூடியது இல்லையா, அது வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பா நம்மளை வந்து பேச வைக்கும். ஸோ யதார்த்தத்தோட நம்ம சொல்லக்கூடிய அந்த பண்பையும் நமக்கு கொடுக்கும். இது பக்தியினுடைய மகிமை, நம்மது கிடையாது. ஓகே, அவன் உடனே இயற்கையின் குணங்களை கடந்து பிரம்ம நிலையினை அடைகின்றான். ஏன் மாம்சயோ அபிசாரின பக்தி யோகேன செய்வது
இல்லையா? பக்தி யோகத்தை வந்து செயல்படுத்தும் பொழுது சகுணான் சமதி தேய்த்தான் இல்லையா? பிரம்ம பூயாய கல்பத்தை இல்லையா? அதாவது இந்த ஜட இயற்கை குணங்களை கடந்து பிரம்ம நிலையை அவன் அடைகின்றான். ஓகே, சோ பிரம்மதேவன் பிரியாவதரிடம் இல்வாழ்க்கை என்னும் கோட்டையில் அல்லாமல் பகவானின் திருவடி தாமரைகள் என்னும் கோட்டையில் உன்னதமாக இருப்பாய் என்று அறிவுறுத்துகிறார். நாபாங்கிரி சரோஜா அப்படின்னாலே தாமரை. ஓகே, சோ இந்த தாமரை மலை அந்த இதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல வந்து பிரியாவர்த்தன் வந்து இல்வாழ்க்கை என்னும் கோட்டையில் அல்லாமல் அப்படின்னா அவர் இல்வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளும்படிதான் வலியுறுத்தப்படுகிறார். ஆனால் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையுமே அதனோட சேர்த்து சொல்றார். ஆக்சுவலி பகவான திருவடை தாமரை என்னும் கோட்டையில் உன்னதமாக இருப்பாய் அப்படின்னா இல்வாழ்க்கையே அவர் வந்து பகவானுடைய கோட்டையாக இந்த இடத்துல கருதுகிறார். அப்படின்னா வித்தவுட் இறை உணர்வு இல்லாம நீ வந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்து பிரம்மர் வந்து கிளியரா வந்து சொல்றார். ஏன்னா வித்தவுட் இறை உணர்வு இல்லாம நாம குடும்பத்தை நடத்தும் பொழுது அது ரொம்ப ரொம்ப அதாவது மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கணும். இதை நாம இந்த அதாவது கிருஷ்ண உணர்வற்ற நிலையில இருந்தப்ப எப்படி இருந்தோம், கிருஷ்ண உணர்வுல வந்த பிறகு எப்படி இருக்கும், நம்முடைய பக்குவத்தினுடைய வேறுபாடு என்ன, இதெல்லாம் நாம நோக்க வேண்டும் இல்லையா? அது எல்லாமே யார் நமக்கு கொடுத்திருக்கிறது? குரு பரம்பரையும் கிருஷ்ணரும் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதனால ஒவ்வொரு க்ஷணமுமே நாம இறைவனுக்கு நன்றி உணர்வோட இல்லையா? ஸோ அதாவது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து ஐஸ்வர்யா மாதாஜி வாஸ் டெல்லிங். ஸோ இந்த புக் இருக்கு இல்லைங்களா, பாகவதம் புக்கு வந்து ஒரு புஷ்பத்தை சாத்தி அதை வந்து பகவானாக சேவித்து வந்து கிளாஸ் எடுத்தாராம். ஸோ அதாவது பாகவதம் புக்கில் சைத்தன்ய சரிதாமிருதம். ஓகே, ஸோ நம்ம அத்துல் கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹி ஹஸ் கிவன் மோர் இம்பார்ட்டன்ஸ். அப்படின்னா இந்த புஸ்தகத்தின் வடிவத்திலேயே வந்து நாம வந்து பகவானை சேவிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவர் அவ்வளோ அழகா ஸ்ரீமத் பாகவதத்தை தான் செய்ததா சொன்னாங்க. ஸோ அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்தியினுடைய உணர்வு பாவம் என்பது அந்த புஸ்தகத்துல வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய விதத்திலே நாம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ரொம்ப அதாவது பகவான் எத்தனாவது ஸ்லோகத்துல ஒரு கடைசி ஸ்லோகம் வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் கடைசி ஸ்லோகம் வரும் இல்லையா? அங்க வந்து பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோகம் சென்ற பிறகு அவர் எங்கே, அதாவது இந்த வேதங்கள் எல்லாம் எங்கு தஞ்சம் அடைந்தன அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? 6 கேள்விகள்ல 6வது கேள்வி அந்த பாகவதன் ரூபத்துல பகவான் வந்திருக்கார் அப்படிங்கிற அந்த தஞ்சம் என்பது சொல்லப்பட்டது இல்லையா? ஸோ அதுதான் அதனுடைய விடையும் கூட. அப்போ நாம் இந்த கேள்வியையும் பதிலையும் மனதுல லயிக்கும் பொழுது எப்பெல்லாம் நம்ம பாகவத புக்க பாக்குறோமோ அது எல்லாமே பகவான் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து வரணும். ஓகே, அதாவது பாகவதம் புக்க நம்ம பார்க்கும் பொழுதே இறைவன் மாதாஜி இல்ல ஒண்ணும் இல்ல, நோ இஷ்யூஸ். ஸோ பாகவதம் புக்கை நம்ம பார்க்கும் பொழுதே நம்ம பகவானை தான் சேவிக்கிறோம், பகவானை நாம கையில் ஏந்தி கொண்டிருக்கின்றோம். அந்த பாவத்தை கொண்டு நாம பாகவதத்தை வாசிச்சோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி நமக்கு புரியாத எந்த ஒரு டாபிக்குமே கிடையாது. எல்லாம் புரியும்படியே வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் கொடுத்திருக்கார். அவருடைய திருவடிகளை சேவித்து கொண்டு நாம வந்து பாகவதத்தை வாசிக்கணும். எல்லா வைஷ்ணவர்களுடைய கிருபை இருக்கணும். இறைவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் பாகவதத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து நமக்கு கிடைக்கப்பெறும். ஓகே, ஸோ இங்கே அதாவது இதழ்கள் தாமரை மலையில் புகுந்து தேன் உண்ணும் பொழுது அம்மலரின் இதழ்களே தும்பியை முற்றிலும் பாதுகாக்கிறது. அத்தும்பி சூரிய ஒளியினாலோ வெளி நிகழ்ச்சிகளாலோ பாதிக்கப்படுவது கிடையாது. அது போல முழுமுதற் கடலின் திருவடி தாமரைகளை சரணடைந்து இருப்பவன் அனைத்து ஆபத்துகளிலும் எப்பொழுதுமே பாதுகாக்கப்படுகிறான். 100% ரைட் இல்லையா? ஸோ ஒரு தும்பி வந்து என்ன பண்ணும், ஒரு தாமரை மலர்ல இருக்கக்கூடிய தேனை உண்ணும் பொழுது இல்லையா, மரல் அதுக்குள்ளேயே உள்ள போகும்பொழுது என்ன ஆகும்னாக்கா அப்படியே கவரிங் போஸ்டர்ல தான் இருக்கும். ஸோ அதனால வெளிப்புற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையினுடைய பாதிப்பு பத்தி அந்த தும்பிக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? ஸோ அது போல பகவானுடைய பக்தர்களுமே அந்த தும்பியை போன்று அந்த தாமரை மலர்னுடைய அதாவது கவரேஜ் இல்லையா, அதனுடைய முகப்பு பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வாறு அந்த தும்பியை வந்து ரட்சிக்கிறதோ அது போல பகவானுடைய கரங்களுமே நம்மளை என்னைக்குமே வந்து ரட்சித்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமத் பாகவதத்துல பின்வருமாறு சொல்லப்படுது.
சமஷிதயே பத பல்லவ பல்லவ ப்ளவம் மகத் பத்ம புண்ணிய யசோ முராரே பவாம்புதிர் வத்ச பதம் பரம் பதம் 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 யத் விபதாம்னா தேஷாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் நினைக்கிறது. ஐ திங்க் இந்த பதம் பதம் நான் விபதம் நான் கேட்ட மாதிரி இருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மோஸ்ட்லி இது மனப்பாட ஸ்லோகம் கூட இருக்கலாம். முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை சடன் அடைந்திருப்பவருக்கு எளிதாகிவிடும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எளிது. அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது இந்த பகவானுடைய பக்தர்களுக்கு முதன்மை ஸ்தானம். அது ஆக்சுவலி உண்மையில் அறியாமை கடலை, அதாவது பவாம் புதி, அது அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை எனக்கூடிய அந்த சம்சார சாகரம் இல்லையா, அதை கடப்பது என்பது நமக்கு கஷ்டமான ஒன்று. அது வந்து இந்த மாதிரி ஒரு நிலை இறைவனுடைய தாழ் பணியும் பொழுது அது நம்ம கன்றுக்குட்டியினுடைய குழம்பு எவ்வளவு தண்ணி இருக்கோ அந்த தண்ணியை வந்து தாண்டி செல்றது ஈஸியோ அது போன்ற ஒரு நிலை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஓகே, அதுதான் பக்தியினுடைய மகிமை. உண்மையில் அறியாமை கடலை, அதாவது பவாம்புதி கடப்பது கூட அவனுக்கு ஒரு கன்றுக்குட்டியின் குளம்படி தடத்தினை இல்லையா, வத்சபதம், அதாவது அந்த அந்த கன்றுக்குட்டியினுடைய கால் தடயங்கள் இல்லையா, கடப்பது போல எளிதாக இருக்குமா. இது போன்ற பக்தன் அடிதோறும் ஆபத்து நிறைந்திருக்கும் இடத்தில் இருக்கிறான் என்ற கேள்விக்கே இடமில்லை. ஸோ அதாவது இந்த ஒரு உணர்வு கொண்டு ஒரு பக்தன் செயல்பட்டான் என்றால் அவன் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து இறைவனால் ரட்சிக்கப்படுகின்றான். ஓகே, முழுமுதற் கடவுளின் கட்டளையினை நிறைவேற்றுவதற்கே நமது உண்மையான கடமை. நமக்கு நீட்ட கடமை வந்து இறைவனால் வகுக்கப்பட்டது. அதை நாம் சிறமேற்கொண்டு ஆற்றுவது என்பதே நம்முடைய கடமையாகிறது. மேலும் நாம் நரகத்தில் இருந்தாலும் சரி, சொர்க்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த லோகத்திலுமே இருந்தாலும் சரி, இந்த 14 லோகத்துல நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பரமபுருஷ பகவானின் கட்டளையினை வந்து நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தோம் என்றால், யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ நாம் அப்பொழுது பாதுகாப்புடன் இருப்போம். ஸோ அப்ப நமக்கு சேஃப்டியும் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நாம முழுவதுமே வந்து இறைவனுடைய திருவடிகளை வந்து சரணடைந்தவர்கள். மேலும் இஸ்லோகத்தில் உள்ள பிரகிருதி புஜஸ்வ இல்லையா, பிரகிருதி புஜஸ்வ என்னும் வார்த்தை குறிப்பிடத்தக்கதாகும் என்று சொல்லப்பட்டது. ஸோ அதாவது பிரகிருதி என்னும் வார்த்தை வந்து ஒரு சட்டபூர்வமான நிலையாகும். அதாவது அவன் லீகலி அவனுடைய சுச்சுவேஷன் என்னன்றது வந்து சொல்லப்படுறது. பிரகிருதி என்பது அப்படின்னா அவன் வாழ்ந்து கொண்டிருப்பது நிஜம் இல்லையா, இந்த உடலில் இருப்பது நிஜம் இல்லையா, இந்த உடலோடு சம்பந்தப்பட்ட வியாதிகள் அவனுக்கே உரித்தானது, நன்மையின் தீமைகள் எல்லாம் அவனாலேயே அவனுக்கு உரித்தானது, எல்லாமே எவ்ரிதிங் வந்து அந்த நபருக்கு தான் அசோசியேஷன் இல்லையா. இது எல்லாருடைய வீட்லையுமே அவ்வளவுதான். ஸோ நாம் மாற்றக்கூடிய கர்ம பலன்கள் அனைத்தும் நமக்கு தான் இல்லையா. பாவங்களா இருந்தா நாம தான் அனுபவிக்கிறோம். அதாவது ஒரு பிரபுவா இருந்தா அவங்களுக்கு தான். புண்ணியங்கள் என்பது அவருடைய குடும்பத்திற்கு வந்து பிரித்து கொடுக்கப்படும். இது சாஸ்திர தர்மம் பிரகாரம். ஓகே, அதனால அதை நாம அவ்வாறே புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். ஏன் புருஷா மாத்திரம் சங்கடப்படணும் அப்படின்ட்டு, பிகாஸ் ஹி ஹேஸ் த ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு வீட்டை வந்து தர்மமான முறையில் எடுத்து செல்லக்கூடிய பொறுப்பு வந்து அந்த மனிதனுக்கு உண்டு இல்லையா. அதனால வந்து அதனால் ஆற்றக்கூடிய அனைத்துமே நன்மைகளா இருந்தா அந்த நன்மைகளை அவனே பெறுகின்றான் இல்லையா. அவனோட குடும்பத்திற்கும் 50% செல்கிறது. அது தீமையா இருந்தா அவன் ஒருத்தனே தான் அனுபவிக்கிறான். ஸோ இது வந்து பகிர்ந்து கொடுக்க முடியாது. இது சாஸ்திரம். இது ஏன் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அவனுடைய கட்டளைகளை நீ நிறைவேற்றினால் உலக இன்பத்தின் மத்தியில் இருந்த போதிலும் எவ்வித தவறும் செய்ய மாட்டாய் என்று அறிவுறுத்துகிறார். ஸோ அதனால உன்னுடைய பாவம் எவ்வாறு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒருவனது பலன் தரும் செயல்கள்னால், அதாவது கர்மி, அவன் அடையும் பௌதீக உலகியல் இன்பமானது. ஸோ அதாவது பெனிஃபிட்ஸ் முழுமுதற் கடவுளால் அருளப்படும் உலக இன்பத்திலிருந்து வேறுபாடு உடையதாகும். இந்த வேர்டை அண்டர்லைன் பண்ணணும். அதுவும் இதுவும் சேம்னு நினைக்கக்கூடாது. அதாவது இறைவன் நமக்கு ஒண்ணு கொடுக்குறாருன்னா அதை கொண்டு நாம பக்தியின் பாதையில எவ்வாறு முன்னேற்றம் அடையணும்ன்றதுக்கான மார்க்கத்தை கொடுப்பார். ஆனா அதே நாம வந்து முயற்சி பண்ணி நாம சம்பாதிக்கிறோம்னாக்கா அதுவுமே அவருடைய அப்ரூவல் தான். ஆனா நிறைய இழுத்தடிச்சு நம்ம செய்யணும்னா கூட, ஏன் இது போய் மீண்டும் அந்த பௌதிக பந்தத்துல நிறைய சம்பாத்தியத்துல வந்து உன்னை நீ ஈடுபடுத்திக் கொள்கின்றாய் என்ற அந்த ஒரு இன்ட்யூஷன் வந்து நமக்கு கண்டிப்பா இறைவன் கொடுப்பார் இல்லையா. பௌதீக பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை வந்து நாம ஆன வரைக்குமே வந்து we should keep it as a low priority.
ஓகே, அது வந்து முக்கியத்துவமா நாம பெருசா கருதக்கூடாது. ஆனா நம்முடைய கடமையை மட்டும் ஆற்றிட்டு போகணும். அதாவது முக்கியத்துவம் என்பது செயல்படும் விதத்திலேயோ இல்ல செய்யாம இருக்கிறதுலயோ கிடையாது. அதனுடைய விளைவுகள் பற்றி, அவுட்கம் பத்தி இல்லையா, என்ன லாபம் வரும்ன்றத பத்தி நாம பெருசா யோசிக்க கூடாது. நம்மளால உசிதமான அதாவது தர்மத்தை பரிபாலிக்கணும்னா நம்முடைய கடமையாக அதை ஏற்று நாம செய்துட்டு வரணும். அவ்வளவுதான். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில வரும்போது அது அந்த அந்த சுச்சுவேஷன்ல வந்து பகவானுடைய கருத்துக்களே வேறு. அதே நாம வந்து நாமளே டைரக்டா முயற்சி செஞ்சு செய்யறதும் வேறு இல்லையா. ஒரு பக்தன் சில நேரம் மிகுந்த வளமுடையவனாகவும் காணப்படுகிறான் இல்லையா, செழிப்பாக. ஆனால் அவன் முழுமுதல் கடவுளின் கட்டளைகளை பின்பற்றியதனாலே உண்மையில் அந்நிலை எய்தி உள்ளான். ஸோ இதுதான் உண்மை. இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த சென்டென்ஸ் நம்ம படிக்கிறோம் இந்த மாதிரி இல்லையா. அதாவது பௌதிக செல்வாக்கினால் நாம் எப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம கட்டளைகள் இறைவனுடைய கட்டளை வந்து பின்பற்றும் பொழுது அவன் என்ன ஆகுறான், அவன் என்ன சூழ்நிலை அடைய பெறணுமோ அந்த சூழ்நிலை வந்து பகவான் வந்து கொடுத்துருவார் அங்க. ஆனா அவன் நிமித்த மாத்திரம் செயல்படும். தட் இஸ் த கண்டிஷன். ஓகே, வெறுமனே எந்திரமாக செயல்படுத்தக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து அவன் செயல்படுத்தணும். ஆகையினால் ஒரு பக்தன் பௌதிக செல்வாக்கினால் எப்பொழுதுமே பாதிக்கப்படுறது. நம்ம கிட்ட இவ்வளவு இருக்கு அவ்வளவு இருக்குன்ற அந்த மைண்ட் செட்டப்பே வராது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கட்டளைகளுக்கு ஏற்ப கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ள பக்தர்கள் உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனர் இல்லையா. அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே ஸ்ரீல பிரபுபாதனுடைய கருணை இருக்கு. அதனால அவங்க வந்து கோயில்கள், அநேக கோயில்கள் எல்லாமே ரன் ஆயிட்டு இருக்கு. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபுடைய கருணையால் தான் நாம் எல்லாருமே என்ன கிடைச்சோம், நமக்கு சங்கீர்த்தனமே செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது இல்லையா. ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, அவர்கள் அதாவது அவர்கள் ஏராளமான கருணையால் அவர்கள் உலகில் செல்வாக்கினால் பாதிக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்டவர்கள் எவ்வளவு ஆசைகளை சம்பாதித்தாலும் அதன் மீது அவர்கள் வந்து மோகம் கொள்வது கிடையாது. சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில 7வது காண்டத்துல வந்து 129வது ஸ்லோகம். கபுனா பாதயே தோமரா விஷய தரங்க புரய பியேடானி பாவே மோராசங்க. ஓகே, இதுல என்ன சொல்றார் அப்படின்னும் பொழுது பார்க்கும்பொழுது பக்தி தொண்டில் யாரெல்லாமே அதாவது பிரச்சாரம் செய்வதன் மூலம் பகவானுடைய புகழாரங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து நாம என்ன பண்றோம், ஈடுபட்டிருக்கும் பொழுது நேர்மையான பக்தன் விஷய சங்க உலகில் செல்வாக்கினால் ஒருபொழுதும் பாதிக்கப்படுவது கிடையாது இல்லையா. அப்படின்னா எவ்வளவு ஆஸ்திகள் இருந்தாலும் சரி, எந்த ஆஸ்தியும் இல்லைனாலும் சரி, இல்லை என்ற வருத்தமோ இல்லை இருக்கின்றது என்ற அகம்பாவத்தையோ ஒரு பக்தன் என்றைக்குமே வந்து செயல்படுத்த மாட்டான். இதே ஒரு கருத்தை நாம பகவத்கீதையிலுமே நம்ம அர்ஜுனன் வந்து போர் புரிய முடியாதுன்னு சொன்னது கர்ம சந்நியாசத்துக்கு ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்கும் பொழுது பகவான் வந்து அதாவது ஒரு செல்லமா அவரை வந்து கண்டிப்பார் இல்லையா. நீ வந்து போர் புரியறதுனால அதனுடைய பலன்கள் மேல நீ வந்து பற்றுதல் வச்சு நீ வந்து போர் புரியக்கூடாது. பலன்கள் எதுவாயினும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை இறைவனுடைய ஆணையாக நீ ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் பகவான் வந்து சொல்லியிருப்பார். அதனால நாம் எல்லாரும் கூட நம்முடைய கடமையா இருக்கக்கூடிய பௌதீக செயல்களை நாம துறக்க முடியாது இல்லையா. அது எல்லாமே நம்முடைய கடமை. ஆனால் அதனுடைய பலன் இப்படி வரும் வந்தே ஆகணும்னு நினைச்சுட்டு அந்த மாதிரி முயற்சி நாம செய்யக்கூடாது. நம்முடைய முயற்சியை வந்து 100% நாம கொடுக்கணும். இறைவன் சித்தம் எதுவோ அது நிகழட்டும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை நாம கொண்டு வரணும். அப்ப நீங்க அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்க வெளியில வரீங்க. எப்படி நாம வந்து ஒரு கடினமான சூழ்நிலையிலிருந்து வெளியில வர முடியும்னா இவ்வாறு தான் இல்லையா. மனதளவுல இருந்து நாம் அதை துண்டித்துக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த பாதிப்புகள் எல்லாமே நமக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படுவது கிடையாது. அதனால அது அவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு வராது. ஏன்னா நம்ம அதோட அட்டாச்மெண்ட் இவ்வளவு வருஷம் ஏற்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா. அதை கட் ஷார்ட் பண்றது வந்து இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் கேட்க கேட்க வாசிக்கத்தான் நமக்கு அது வரும். ஏன்னா இறைவனுடைய சம்பந்தத்தை இந்த இடத்துல ஏத்துக்கிறோம். அதோட அவருக்கு நாம என்ன பண்றோம், அபிதயா பண்ணின்றோம் இல்லையா. அதாவது we are doing the ஸ்மரணம், அதாவது நினைக்கிறது, அதுக்கடுத்து வாசிக்கிறது, அதாவது கேட்கிறது, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் 3ம் பண்ணிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. ஸோ பகவத்கீதை, பாகவதம் வாசிக்கிறது நீங்க எல்லாருமே இந்த அசோசியேஷன்ல இருக்கிறதே இந்த 3 தொண்டுமே இந்த இடத்துல நிகழ்ந்த வண்ணம் இருக்கு.
அதுதான் யார் ஒருத்தர் சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணத்துல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான அந்த சுத்திகரிப்பு ப்ராசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்லி நடந்துட்டே இருக்கும். ஒரு காலகட்டம் வரும்பொழுது நம்மளால வந்து அந்த பற்றுதல், அதாவது இந்த செயல் மனதளவுல இருந்து நம்ம வந்து அதனுடைய எதிர்பார்ப்புகள் இல்லையா, அந்த செயலினுடைய விளைவுகளை பத்தி நாம துண்டித்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனா அதை நாம ஒன்றி நாம அதனோட வந்து நாம பகவானோட சம்பந்தம் வச்சிருக்கோம், இதை வாசிக்கும் பொழுது பகவான் இருக்கார் இல்லையா, அதோட இதெல்லாமே அவருடைய லீலைகள், அவருடைய பக்தர்களுடைய பாஸ்ட் டைம்ஸ், இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம தூய்மை அடைகின்றோம். நம்ம கிட்ட அந்த நாணயம், இதெல்லாமே கருணை, இதெல்லாமே தானா வந்து சேரும். கருணையற்ற மனசுதான் நமக்கு இருக்கிற உண்மை சொல்லணும்னா அதுதான். ஒரு பௌதிகவாதிக்கு கருணை என்பது கிடையாது. ஓகே, ஒரு பௌதிகவாதிக்கு கருணை என்பது கிடையாது. சுயநலம் என்பது மேலோங்கி இருக்கும். எங்கே சுயநலம் இருக்கிறதோ அந்த இடத்துல கருணை உள்ளம் என்பது இருக்காது. எங்கே பொதுநலம் என்பது வருகின்றதோ அங்கே கருணை உள்ளமும் தானாக வரும். ஓகே, ஒரே நாள்ல வந்து நம்ம 100% கருணை பெற்றுவிட முடியாது. ஸோ நாம படிப்படியா தான் நம்ம வந்து கருணையை வந்து எடுத்துட்டு வர முடியும். ஏன்னா நமக்கு தான் எத்தனை ஜென்மாந்திர அழுக்கு வந்து இந்த ஹிருதயத்துல வந்து பதிய வச்சிருப்போம் நம்ம இல்லையா. இந்த ஆன்மா அதனோட அது மேல இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல், அந்த சூக்ஷ்ம உடல், மனசு, புத்தி, அகங்காரம், இந்த 3 பண்புகளோட வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கோட்டிங், சுகர் கோட்டிங் மாதிரி வந்து ஒரு பெரிய மலை மாதிரி நம்ம ஹிருதயத்து மேல வச்சிருக்கோம் இந்த அழுக்குகள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இல்லையா. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடச்சி எடுக்கணும். ஆனா அது ஒரு நாள்ல தேய்ச்சாலும் வந்து போகாது இல்லையா. ஸோ ஒரு வாட்டி டெய்லி, ஏதாவது எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டெய்லி நாம என்ன பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் வாசிக்க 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 இந்த அழுக்கு எல்லாமே ஒரு நாள் ஃபுல்லாவே கிளியர் ஆயிடும். அப்போ உங்களுடைய மன நிறைவு எப்படி இருக்கும்னாக்கா, எந்த செயலா இருந்தாலும் அதை ஏத்துக்கணும், அடுத்தவங்களுக்கு நாம ஏன் துன்பத்தை கொடுக்கணும், இப்படிப்பட்ட பாவம் எல்லாமே நம்ம போகும். ஓகே, அப்போ இறைவனோட இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த உணர்வு ஏற்படும். ஸோ எந்த செயலா இருந்தாலும் சில சமயங்கள்ல நமக்கு பகவான் நம்மளோட இருக்கார் அப்படிங்கறத வந்து நமக்கு அப்பப்போ வந்து அவர் வந்து காட்டிகிட்டே இருப்பார். ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலையை வந்து நாம ஓகே எடுத்து செய்துதான் ஆகணும், தவிர்க்க முடியாதுன்னு போகும்பொழுது, அவர் மேல பாரத்தை போட்டு செய்யும் பொழுது அதனுடைய விளைவுகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு மார்க்கமாக அமையும் பொழுது, அப்போ பகவான் தான் இதை வந்து ரட்சித்தார் அப்படின்னு அந்த உணர்வு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. உலக செல்வாக்கினால் ஒருபொழுதும் பாதிக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அவன் உண்மையில் உரிய காலத்தில் அவருடன் நித்திய உறவு உடையவனாக ஆகிறான். ரொம்ப அழகான விளக்கம். இப்ப நான் உங்ககிட்ட நான் இதை வந்து போக்கஸ் பண்ணல, ஆனாலும் அதனுடைய விளைவுகள் என்ன வரும் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அவுட்கம் இப்படிதான். அவரோட சம்பந்தம் என்பது நமக்கு நித்தியமாகிவிடும், எட்டர்னல். அதுக்கு ஒரு முறை இந்த உணர்வு இந்த ஆன்மாவுக்கு வந்து விட்டால், விழிப்புணர்வு என்பது ஏற்பட்டு விட்டால், அதை வந்து அப்படியே ஸ்திரத்தன்மை, நாம எங்க விட்டு இருக்கோமோ அங்கிருந்து தான் தொடங்கும். அடுத்த பிறவி இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய கர்ம பலன் என்னன்றது நமக்கு தெரியாது இல்லையா. நேற்று செஞ்ச ஒரு செயலினுடைய விளைவுகளை என்னன்றது நம்மளால் அலசி ஆராய முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம வந்து விடுதலை பெற்று விடுவோம் என்று நாம கன்க்ளூஷன் பண்ண முடியாது இல்லையா. நான் ஜஸ்ட் பிகாஸ் இயரிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்றதுக்காக எனக்கு எல்லாமே பாகவதம் சொல்றதுனால விடுதலை கிடைச்சிரும், பாகவதம் படிக்கிறதுனால விடுதலை கிடைச்சிரும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம கோட்டா முடிகிற வரைக்கும் நம்ம எதுவுமே கன்ஃபார்ம் பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே கோட்டா இருக்கு இல்லையா. புண்ணியத்தினுடைய சதவீதமும் 100% ஆனால்தான் நமக்கு அந்த கோட்டாவே முடியும். இல்லைன்னா அது வரைக்குமே நாம் என்ன பண்ணணும், இந்த இப்படிப்பட்ட யோகத்துல முழுமையடையாத நிலையில தான் நம்ம மீண்டும் ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அப்போ இந்த வாய்ப்பு வரும்பொழுது நாம் அதை அப்படியே புடிச்சுக்கிட்டு மேல போகணும்னா, இறைவனிடத்துல நாம எப்பொழுதும் பகவானை நினைவில் கொள்ளக்கூடிய அந்த பிராப்தத்தை அவர் கொடுக்கணும்ன்ற அந்த இதை வந்து நம்ம நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா. இந்த 2 அதாவது இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மந்திரமே. ஓகே, எப்பொழுதும் உன்னை மறவாத, என்றும் உன்னை நினைவில் கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட மனசை எனக்கு வழங்குவாயாக அப்படின்னு சொல்லிட்டு தான் பகவான்கிட்ட நம்ம பிரார்த்திக்கிறோம். அது அந்த ஒரு 2 வார்த்தை நம்ம பிரார்த்திச்சாலே போறோம். நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒரே பிரார்த்தனை அது ஒன்னாதான் இருக்கும். அதை விடுத்துட்டு நாம இன்னும் பௌதீகத்துல இதை அடையணும் அதை அடையணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா, அதாவது இது வந்து ஒரு பக்கம் நம்ம கிளீன் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் அழுக்க சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓகே, ஸ்ரீசுக உவாச்ச இது சமவிதோ மகாபாகவதோ பகவஸ்திரிபுவன குரோர் அனுசாசனம் ஆத்மனோ வகுதயாவதை
சிரோதரோ பாடம் இதி சபௌமானம் உவாக. ஸோ சுகதேவ் கோஸ்வாமி தொடர்ந்து பேசுறார். ஆக்சுவலி திரிபுவனங்கள் அப்படின்னா நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம், பூ உலகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய பிற 7 உலகங்கள், அத்தலை வித்தலை சுத்தலை இல்லையா. ஆன்மீக குருவாக விளங்கும் ஆற்றல் மிக்க பிரம்மதேவனால், ஏன்னா இது எல்லாத்தையுமே ஆளக்கூடிய யாரு, அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த 14 லோகங்கள் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை படைக்கக்கூடியவர் யாரு, பிரம்மதேவன் இல்லையா. சோ அதனால அவர் தான் நமக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இவ்வாறு உபதேசிக்கப்பட்ட பிரியாவிரதன் தனது நிலை தாழ்ந்திருந்தபடியினால் தனது வணக்கத்தை செலுத்தி அக்கட்டளினை ஏற்றுக்கொண்டு மிக்க மரியாதையுடன் அதனை நிறைவேற்றினார். ஸோ அவர் சொன்ன அந்த வாக்கை ஏற்றுக்கொண்டார். அவருமே நாட்டை ஆள்வதற்கான அந்த ஒப்புதலை கொடுத்து அவருமே அவருடைய பாதங்களை சேவிச்சுக்கிறார் ஆக்சுவலி. ஸோ ஸ்ரீ பிரியாவிரதன் பிரம்மதேவருடைய பேரப்பிள்ளை ஆவார். எனவே சமுதாய மரபின்படி அவர் தரம் குறைந்தவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம பெரியவங்களை காட்டி என்னைக்குமே சிறியவர்கள் பெரியவர்கள் கிடையாது இல்லையா. நம்ம அப்பா அம்மாவை காட்டி நம்ம பெரியவர்கள் கிடையாது, நம்ம பிள்ளைங்கள் நம்மளை காட்டிலுமே பெரியவங்க கிடையாது இல்லையா. அந்த ஒரு மரபுப்படி இல்லையா, ஹெரிடிட்டி பிரகாரம் கூட இப்ப நம்ம தாத்தாவுக்கு என்ன மரியாதை கொடுப்போம், அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுப்போம் இல்லையா. பிகாஸ் தேர் எல்டர்லி பீப்புள். வயதுக்கு, அவங்களுடைய அனுபவத்திற்கு, நம்மளை வளர்த்த இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை என்பது உண்டு. அந்த மரியாதையை தான் இந்த இடத்துல பிரியாவிரதன் அவருக்கு செலுத்தினார். அதனால தரம் குறைந்தவர் என்றால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்களுடைய கேரக்டர் குறைந்தவன்னு நினைச்சக்கூடாது. அப்படின்னாக்கா அவங்களோட சிறியவர் என்று பொருள். ஓகே. உயர்ந்தவர்களின் கட்டளையை மிக்க மரியாதையுடன் ஏற்றுக்கொள்வது தாழ்ந்தவர்களுடைய கடமையாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது பெரியவங்களுடைய வார்த்தையை சிறியவர்கள் கேட்பது என்பது, ஏற்றுக்கொள்வது என்பது மிக்க ரெஸ்பெக்ட்ஃபுல் வே அப்படிங்கறத சொல்லப்பட்டது. எனவே பிரியாவிரதன் உடனே கூறினார், ஆம் ஐயா, தங்கள் கட்டளையை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றார். உங்களுடைய கட்டளையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் சொல்றார். பிரியாவிரதன் மகாபாகவதர். அதனால நம்ம இங்க அங்க கன்ஃபியூஸ் பண்ணி கூடாதீங்க. ஓகே. மேல பிரியாவர்த்தனம் தரம் குறைந்தவர், இங்க மகாபாகவதர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கேன்னு டைரக்ட் மீனிங் எடுத்துட்டு போக கூடாது. அந்த சூழ்நிலையில, அதாவது அந்த எந்த ஒரு நோக்கத்தோடு அந்த இடத்துல அது சொல்லப்பட்டிருக்குன்றத பார்க்கணும். ஓகே. ஸோ பெரியவர்களை காட்டிலும் நாம சிறியவர்கள் என்றைக்குமே மேன்மையானவர்கள் கிடையாது இல்லையா. நம்ம அப்பா அம்மாவோட நம்ம பெரியவங்க கிடையாது. அது அந்த ஒரு ஞாபகத்துல நாம பார்க்கும் பொழுது பிரியாவிரதனுடைய உண்மையான நிலையை நம்ம ஒரு புறம் வச்சுட்டு இப்ப உறவு முறை என்ற இதுல இருந்து பார்க்கும் பொழுது அவர் சிறியவர் தான். ஓகே. அப்படி நாம யோசிக்கணும். ஆனா உண்மையிலே அவர் ஒரு விடுதலை பெற்ற ஆத்மா இல்லையா. சிறந்த பக்தனின் கடமை தனது குரு பரம்பரையில் ஒரு ஆன்மீக குருவின் கட்டளினை, மேலும் பிரம்மதேவர் தாத்தா மாத்திரம் கிடையாது, பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அவர் தான் அதாவது கிருஷ்ணர்ல இருந்து முதல்ல இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையுமே கேட்டவர். எல்லாமே ஹிருதயத்துல கர்ப்போதகசாய் விஷ்ணு அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்து, ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து அவருக்கு உபதேசங்கள் செய்தது இல்லையா. அதை முதல்ல கேட்டது யார்? பிரம்மதேவர். அவரிடமிருந்து நாரதரிடமிருந்து வியாசதேவர். இப்படிதான் இந்த பரம்பரா ஸ்டார்ட் ஆகும். ஓகே. சோ அந்த இதுல இருந்து நம்ம பார்க்கும் பொழுதும் ஹீஸ் அந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். குரு என்ற ஸ்தானத்தையுமே வகிப்பவர் யாரு? பிரம்மர். ஒரு குரு சிஷ்யனுக்கு கொடுக்க வேண்டிய உபதேசங்களை கொடுத்த பிறகு சிஷ்யன் குருவுக்கு கொடுக்க வேண்டிய, செலுத்த வேண்டிய மரியாதைகளையுமே அவர் செலுத்தணும் இல்லையா. அப்போ அந்த ஒரு நிலையிலிருந்து நாம இங்க பார்க்கணும். அந்த கட்டளை நிறைவேற்றும். பகவத்கீதை ஏவம் பரம்பரா பிராப்தம் இல்லையா. பரமபுருஷ பகவானின் உபதேசங்களை குரு பரம்பரையின் மூலம் பெற வேண்டும். சோ நாம் அவ்வாறு பெறும் பொழுது அது நம்ம அந்த கட்டளைகளுடைய அதுல இருக்கக்கூடிய மேன்மையை நம்மளால உணர முடியும் இல்லையா. ஞானத்தை பெற முடியும். தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிருஷ்ணேன சேவையா இல்ல படிக்கிறோம் இல்லையா நம்ம. சோ ஒரு குருவிடத்துல நாம் எவ்வாறு ஞானத்தை பெற வேண்டும் என்பதுமே அந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அடக்கத்தோட அவருக்கு திருத்தொண்டு புரிந்து இல்லையா, அவரிடத்தில் கேள்விகள் கேட்டு உண்மையான அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். ஏன்னா அவர்தான் உண்மையை கண்டவர், தத்துவதர்ஷி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்திலே முடியும். சோ அது மாதிரி நம்ம எவ்வாறு நம்ம அந்த ஞானத்தை பெறணும்ன்றதும் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. பகவானின் உபதேசங்கள் அந்த வழியாதான் இப்போ பிரியாவிரதன் பிரம்மரிடத்துல தன்னை சமர்ப்பிக்கின்றான். ஓகே. சோ
சோ பகவானின் பக்தன் எப்பொழுதும் தன்னை பகவானின் அடியவர்களுக்கு அடியவர்களுக்கு அடியவனாக தான் இல்லையா. தாசானு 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 தாசன் இல்லையா. அது சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் அப்படிதான் அவன் எடுத்துட்டு போகணும். ஸோ அந்த ஒரு இது வந்து நாம அந்த கனெக்டிவிட்டியோட நாம போகணும். ஓகே. பகவான் அபிமனுனா யதாவத் உபகால்பிதாபிஷிதி பிரியாவிரத நாரதயோரவிஷ்மம் அபிசமீஷமானயோர் ஆத்மசம் அவஸ்தானாம் அவாங்க மனசம்சயம் அவ்யவஹமம் பிரியவர்யன்ன அகமத். ஸோ மனு தன்னால் இயன்ற அளவுக்கு, ஆனா முன்னாடி வந்து யாரு ட்ரை பண்ணது? மனு வந்து ட்ரை பண்ணார் இல்லையா. அவர் வந்து இதே வார்த்தையை தான் சொல்லி நீ வந்து இந்த உலக வாழ்க்கையை வந்து ஏற்றுக்கொள்ளணும் சொல்லும் பொழுது அவர் வந்து நிராகரித்து விட்டுகிறார். அவரால் கன்வின்ஸ் பண்ண முடியல. அதை ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடிய அந்த பக்குவமான முறையில அவரால் சொல்ல முடியல. ஆனா அதே பிரம்மதேவரால வந்து பக்குவமாக எடுத்துரைக்கப்பட்டது இல்லையா. சோ அப்போ அதை வந்து பிரியாவர்தன் ஏற்றுக்கொண்டதை எண்ணி இப்போ சுயம்பு மனு வந்து ஆனந்தம் கொள்கிறார் ஆக்சுவலி இல்லையா. சோ வழிபட்டார், பிரம்மதேவனை வழிபட்டார். ஏன்னா அவருடைய தயவு கண்டிப்பா வேணும். அப்பதான் பிரியாவர்தன் வந்து கேட்பார் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் அவருடைய முயற்சி தந்தையாக. அது முடியாததுனால அவர் வந்து தன்னுடைய தந்தையா இருக்கக்கூடிய பிரம்மதேவரிடத்துல சென்று முறையிட்டு அவருடைய அதாவது கருணைக்காக அவர் வந்து வேண்டிக் கொள்கிறார். பிரியாவர்தனும் நாரதரும் கூட எந்தவித கசப்புணர்ச்சியுமின்றி பிரம்மதேவனை கண்டு கொண்டிருந்தனர். அதாவது அவர் சொன்னது எல்லாமே கேட்டுக்கொண்டார்கள் என்று அர்த்தம். ஸோ இங்க நாரத மகரிஷி எப்பவுமே வந்து எதற்கு இந்த பந்தப்படுறது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் பிரியாவர்தனுக்கு எடுத்துரைச்சிருக்கார். அதையே பின்பற்றி தான் பிரியாவர்தனும் வந்து தவ வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனால் இவர்கள் இருவருடைய அதாவது செயல்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட நிலைதான் பிரம்மதேவருடைய கருத்து அமைய பெற்றது. இருந்தாலுமே அதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அங்கே நாரத மகரிஷியுமே அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லல. அடுத்து பிரியாவர்தனமே வந்து அதை நிராகரிக்கவில்லை. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ பாகவதா. ஓகே. பிரியாவர்தனை அவரது தந்தையின் விருப்பத்தினை ஏற்றுக்கொள்ளும்படி செய்த பிரம்மர் பின்னர் மன வாக்குகளால் வர்ணிக்க முடியாத சிறப்புடைய, அதாவது சத்தியலோகத்தை நம்மளால வர்ணிக்கவே முடியாதாம். உண்மையிலே ஒருத்தர் வந்து எல்லா உலகங்களையுமே கடந்து பிரம்மலோகத்துக்கு வராங்கனாக்கா பிரம்மலோகத்தில் இருக்கின்றார்கள். அங்கே வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டு இருப்பார்கள். மேலும் வந்து இந்த மகா பிரளயம் வரும்பொழுது பிரம்மலோகத்தில் ஒரு யோகி ஒரு ஞானி எல்லாம் ஒவ்வொரு கிரகத்தையுமே கடந்து வரும்பொழுது இறுதியில வந்து பிரம்ம ஜோதியில வந்து அதுக்கப்புறம் வந்து மகத்தத்துவத்தை கடந்து மகத்தத்துவம் பிரம்ம ஜோதிர் இதெல்லாம் கடந்துதான் வந்து சாயுஜ்ய முக்திக்கு போவாங்க இல்லையா. ஞானி மற்றும் யோகிகள் அடையக்கூடிய முக்தி அதுதான். சோ ஆனா அவ்வாறு இருக்கும் பட்சத்துல இங்க வந்து பிரம்ம உலகத்துல யாரெல்லாம் இருந்து திருத்தொண்டு பண்றாங்களோ பகவானுக்கு இல்லையா, அவர்கள் அனைவருமே இந்த மகா பிரளயம் வரும்பொழுது வைகுண்டம் கோலோகத்திற்கு அடைகிறார்கள். பகவானை எந்த மாதிரியான ரூபத்துல அவர்கள் சேவிக்கிறார்களோ அந்த உலகங்களை அவர்கள் அடைகிறார்கள். அதுதான் பிரம்மலோகம் என்பது நம்ம அவ்வளவு ஈஸியான லோகமா கருதக்கூடாது. ஸோ ஆல்ரெடி விடுதலை பெற்று ஒவ்வொரு உலகத்தையுமே தாண்டி இல்லையா அங்கங்க இருக்கக்கூடிய வைபவங்களை எல்லாமே வந்து பெரிதாக கருதாத அத்தகைய ஒரு பெரிய மனதை கொண்டு யாருக்கு தேவலோகத்தினால் ஈர்க்கப்படுகிறார்களோ அவர்கள் மீண்டும் பிறவி அங்க அமைந்து விடும். பூமண்டலத்தை விட்டு போறது வந்து டிஃபரெண்ட். ஆனா இலக்கான இருக்கக்கூடிய பகவானை திருவடிகளை சேர்வது என்பது இட்ஸ் நாட் ஈஸி. ஏன்னா மரணிக்கும் பொழுது அந்த ஜீவன் என்ன எண்ணிக்கொண்டு செலுத்தினானோ அதனுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் நிகழ்வும். அதனாலதான் நம்ம எப்பவுமே நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த தாரக மந்திரத்தை வந்து மனசுல பதிய வைக்கும் பொழுது நம்முடைய பிராணன் என்பது இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது வரைக்கும் நாம் எதை வந்து மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டோமோ அந்த ஒரு மனசு வந்து நமக்கு கண்டிப்பாக இறைவனுடைய கிருபையாலும் குரு பரம்பராவுடைய கிருபையாலும் நமக்கு கிடைக்கப்பெறும். இது வந்து ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள்ஸ் அதை உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா மாதாஜி வாஸ் கோட்டிங் இன் ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஐம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். அந்த பக்தர் அவர் வந்து பிரபுபாதருடைய சீடராக அவரை வந்து சீடரா ஏற்றுக்கொண்ட பிறகு அதாவது நம்ம எல்லாருமே உலகாயுதவாதிகள் தான். ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆழமா உலகாயுதவாதியா இருப்பாங்க, சில பேர் வந்து மேலோட்டமா இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சமா வந்து நம்ம சொல்லி கொடுத்தாலே அவங்களால வந்து சுலபமா புரிஞ்சுட்டு அவங்க வந்து
பக்குவம் அடைஞ்சிருவாங்க. ஆனா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய உலகாயுதவாதிகளுக்கு வந்து அவங்க கிட்ட வந்து இன்னொரு என்ன குவாலிட்டி இருக்கும்னா சமர்ப்பணம் இருக்கும். ஆனா உலகாயுத விஷயங்கள்ல இருந்து அவங்க வந்து வெளியில வந்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்தரை பத்தி தான் அந்த மாதாஜி சொன்னாங்க. சோ இவங்க அதாவது பிரபுபாதர் எப்படி இவங்களை என்டர்டெயின் பண்றார். அப்போ நீ வந்து கோலோகம் அதாவது பாத்தீங்கன்னாக்க பகவானுடைய இந்த உலகத்தை விட்டு போகும்போது உன்னா நான் கண்டிப்பா வந்து நீ வந்து கோலோகம் வைகுண்டம் போவ அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தார். எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா. நான் கண்டிப்பா வருவேன். உன்னை வந்து எப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து அதாவது பௌதிகத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து எப்படி நம்ம குரு வந்து இப்படி சொல்றாரு அப்படின்ற ஆலோசனை வந்து மற்றவர்களுக்கும் வந்தது. ஆனா அந்த பிரபு வந்து மரணிக்கும் தருவாயில் வந்து சில பிரபுபாதரை வந்து பார்த்தாராம். அப்ப சொன்னாராம், நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவருடைய பிராணனை விட்டாராம். சோ இதுவுமே நிகழ்ந்தது என்று மேற்கோள் காட்டிக் கொண்டிருந்தார்கள். சோ அந்த ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல அப்படின்னா குரு சொன்ன வார்த்தை என்றைக்குமே குரு தட்ட மாட்டார். சோ குருனுடைய வார்த்தை என்பது அவ்வளவு ஸ்ட்ராங் இல்லையா, அவ்வளவு உண்மை அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ அதனால குரு என்ன சொல்றாரோ அதை செய்யும் பொழுது நமக்கு என்ன நன்மை பலனோ அது வந்து கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். நமக்கு எது நன்மை என்பது நமக்கு தெரியாது, ஆனா குருவுக்கு தெரியும். அதை நாம கண்டிப்பா அடைய பெறுவோம் இல்லையா. சோ அது போல இங்க நம்ம பிரம்மர் மன வாக்குகளால் வர்ணிக்க முடியாத அந்த சத்தியலோகத்துல இருக்கிறவங்க பிரளயம் வரும்பொழுது எல்லாருமே அந்த வைகுண்டம் கோலோகத்துக்கு செல்வார். அது வரைக்கும் அவன் அங்கதான் இருப்பான். இவ்வுலகினை ஆளும் பொறுப்பை தனது மகன் பிரியாவிரதன் ஏற்றுக்கொள்ளும்படி செய்ததினால் மனு மிகுந்து திருப்தி அடைந்தார் இல்லையா. பிரியாவர்தனுடைய பிரம்மச்சரிய விரதத்தினையும் பக்தி தொண்டில் அவர் கொண்டிருந்த அதாவது ஈடுபாட்டினை முறித்து அதாவது அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு இல்லையா. உலகியல் பொறுப்பினை அவர் ஏற்கும்படி. சோ இங்க உலகியல் பொறுப்பு பிரியாவர்தனுக்கு வழங்கப்படுவது என்பது ஒரு கடமைக்காக, அவருடைய புலன்களை திருப்திப்படுத்துறது கிடையாது. அதை நாம ஃபர்ஸ்ட் மனசுல பதிய வச்சுக்கணும். ஓகே, கடமை நிமித்தமாக அந்த செயல் வந்து அவருக்கு வழங்கப்படுகிறது. மேலும் அவரும் அவ்வாறு அதை பெற்றுக்கொள்கிறார். அதையுமே நாம புரிஞ்சுக்கிறோம். மேலும் குறிப்பினை அவர் ஏற்கும்படி பிரம்மதேவன் செய்த போதிலும் பிரியாவர்த்தனோ அல்லது நாரத முனிவரோ அவரை கசப்புணர்வுடன் நோக்கவில்லை. நாம் ஏதோ செய்யணும்னு போனோம், இவங்க வேற வந்து நமக்கு இப்படி சொல்லிட்டாங்களே, எப்படி நாம் அதை செய்ய வேண்டிய செயலை வந்து நான் வந்து செய்யாம போறது இல்லையா. இது ஆரம்ப கட்ட பக்தர்களுக்கு வரக்கூடிய ஒரு மன சங்கடங்கள் இல்லையா. சோ நாம அதெல்லாமே நம்ம வந்து பெருசா எடுத்துக்கவே கூடாது இல்லையா. வீட்டுல எல்லாருமே வந்து நம்ம அன்பு கொண்டு அவங்களை நோக்கணும். அவர்களுக்கும் பிடித்த மாதிரி நாம சில காலகட்டங்கள்ல நாம அனுசரணையோட நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யணும். ஓகே, அது முடிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டுல தீட்சை பெற்றவங்க இருந்தா அடுத்தவங்க வந்து தீட்சை பெறாம இருந்தா அது அவ்வளவு இட்ஸ் வெரி வெரி டஃப். அவங்களோட எங்கேயாவது குடும்பத்தோட வந்து நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும் இல்லையா. அங்கே உணவு என்பது அருந்தணும் அப்படின்னும் பொழுது நமக்கு ஐயோ பிரசாதத்தை மட்டும் தானே சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான், இதை எப்படி பண்றது அப்படிங்கிற ஒரு இது நிலை. சில சமயத்துல நாம அதை தவிர்த்துறதுக்கான மார்க்கம் கிடைச்சா தவிர்த்து விட வேண்டும். இல்ல முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் பகவானுக்கு அதை நைவேத்தியமாகவே படைச்சிட்டு நாம நமக்கு என்ன ஃபீசிபிளோ அதை மட்டுமே நாம எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை விடுத்துட்டு நாம நம்ம ஃபேமிலியோட போறோம், அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் நான் செய்யணும்னு நினைச்சிட்டு நான் அந்த கட்டளைகளை எல்லாம் ஏற்காமல் நான் செயல்படக்கூடாது. அப்ப என்ன ஆகும்னாக்கா நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை வந்து கீழே தள்ளப்படும். அதனால நம்ம அதெல்லாமே யோசிக்கணும். கூடுமானவரை அவாய்ட் பண்றது பெட்டர். முடியலன்னா அட்லீஸ்ட் ஏதாவது ஒண்ணு மேனேஜ் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து செய்யணும். அவ்வளவுதான். ஓகே, அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்றது தான் வந்து தீட்சை பெற்றவங்களுக்கான கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இது. அதனால நம்ம அதை எவ்வாறு அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளவுமே நாம அவாய்ட் பண்ணிடணும். ஓகே, பிரம்மதேவன் இப்பிரபஞ்சத்தை படைத்தவர் என்பதோடு இப்பிரபஞ்சத்திலே மிகவும் மேன்மையானவரும் ஆவார். இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா இல்லையா. ஸோ ஜீவாத்மால 78%. ஸோ எஸ், அவருடைய இது வைபவத்தை படிக்கிறோம். 64 குவாலிட்டிஸ்ல 50 குவாலிட்டிஸ் வரும்னு நினைக்கிறேன். பகவத்கீதை அவரது ஆயுட்காலத்தினை வந்து சொல்றார். சகஸ்திரயுக பரியந்தம் அகர் யத் பிரம்மனோ விதுரு. அதாவது அவருடைய எவ்வளவு ஆண்டுகள் அவரது 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள் உலக நம்முடைய இந்த பூமண்டல கணக்கு பிரகாரம். ஓகே, சோ மேலும் ஆகையினால் பிரம்மதேவனின் 12 மணிகளையே உண்மையில் நம்மளால் முற்றிலும் அறிந்து கொள்ள முடியாத போது, அதாவது 12 hours ஒரு கல்பம், ஒரு நாள் அவருடைய 12 மணி நேரம் எத்தனை நமக்கு
14 மனுக்கள், ஒரு சந்தி, அதுல இருந்து நம்ம டிவைட் பண்ணானாக்கா 14 × 71 திவ்ய யுகங்கள். ஸோ அந்த திவ்ய யுகங்கள் என்பது 10 கல்யுகங்கள். இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேஷன் பண்ணி போகணும். அதுவே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அப்ப அவர் ஆயுட்காலத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு நம்ம இல்லையா? அவருடைய இருப்பிடத்தை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் பத்தாது. வேத இலக்கியங்கள் சத்தியலோகத்தில் ஜனன மரண பிணி மூப்பு என்பவை கிடையாது என்று கூறுகின்றது. இதனையே சத்தியலோகமானது பிரம்மலோகமானது அல்லது பிரம்மஜோதிக்கு அடுத்து இருப்பதினால் அது வைகுண்ட லோகத்தை போல சிறப்புடையது எனலாம். நெக்ஸ்ட் அதுதான் இந்த சத்தியலோக பிரம்மலோகத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? பிரஜா ரிவர் என்பது அந்த காரண கடலை கடந்து நாம பிரம்மஜோதி இமீடியட்டா இருக்கக்கூடியது. இந்த விரஜா ரிவர் தான் அந்த பிரம்ம உலகம், இந்த மகத்தத்துவத்திற்கும் அந்த வைகுண்டத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த பிரிவு. அதாவது அதுதான் நமக்கு பாலம் மாதிரி. இதை கடந்துதான் நாம் அங்க போகணும். ஓகே, ஏன்னா ஆகாயம் என்பது ஒன்றாக இருக்கும் பட்சத்துல அதாவது திரிபாதத்துல இருக்கக்கூடியது ஆன்மீக ஆகாயம், இங்க இருக்கிறது பௌதிக ஆகாயம் என்று சொன்னாலும், ஆனா அதை வேறுபடுத்தி பார்க்கிறது இது ஒண்ணுதான். காரண கடலால் தான் அது பிரித்து இருக்கிறது. இல்லைன்னா அதாவது ஒன்று போலதான் நமக்கு அது தோன்றும் இல்லையா? நாம் இன்றைய நிலையில் நாம் பிரம்மதேவனின் இருப்பிடத்தை பற்றி விளக்குவது சாத்தியமாக அவருடைய இடத்தை நம்மளால புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் கிடையாது. ஆகையினாலே அது அவாங்க மனச கோச்சர, அதாவது நமது மனம் மற்றும் வாக்குகளின் கற்பனைக்குமே எட்டாததான் பிரம்மலோகத்தினுடைய உலகத்தினுடைய மகிமை. வேத இலக்கியங்கள் பிரம்மதேவனின் இருப்பிடத்தை எவ்வாறு விளக்குகின்றன? எத் வை பராத்ரியம் தத் உபவராமேஷ்டியம் நா யத்ர கோஷோ நா ஜரா நா மிருத்யுர் நா நார்த்திர் சத்வேக. கோடானு கோடி, அதாவது வருடங்களுக்கு அப்பால் இருக்கும் சத்தியலோகம் துக்கம் இல்லை. அந்த இடத்துல வெறுமனே இறைவன் கைங்கரியம் மட்டும்தான் பண்றதா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அது போல மூப்பு, மரணம், கவலை மற்றும் எதிரிகளின் தொல்லைகளுமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு நாம ஆஸ்டாரிட்டிஸ்ல பக்குவம் ஆயிருக்கணும். அந்த குவாலிஃபிகேஷன் பிரம்மதேவருக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அத்தனை குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருந்தா நம்ம பிரம்மலோகத்துல இந்த மகா பிரளயம் வர வரைக்குமே வாழக்கூடிய அந்த பிராப்தம் என்பது கிடைக்கும். சதா சர்வகாலம் இறைவனை தொண்டு ஆற்றக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம பெறுவோம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.